சளி தொல்லையை விரட்ட சில இயற்கை வழிமுறைகளை இப்ப பார்ப்போம். நம்முடைய முன்னோர்கள் வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சே நோய்களை விரட்டினர். அது நல்ல பலனை அழிச்சிட்டு வந்தது. இப்ப எங்க பார்த்தாலும் மழை நீர் தேங்கி பல தொற்று நோய்களையும் காய்ச்சல் மற்றும் சளி தொல்லையை ஏற்படுத்தி வருது. சளி பிடிச்சா மூக்க வேகமா சிந்தக்கூடாது. அப்படி சிந்தினா மூக்களையும் தொண்டையிலையும் உள்ள கிருமிகள் நடு செவி குழாய்க்குள்ள புழுந்து காதை செவிடாக்கிடும். சளிய விரட்டும் வழிமுறைகளை இப்ப பார்ப்போம். கடுகு அரைச்சி பாதத்துல பூசினோம்னா ஜலதோஷம் குணமாகும். சளி மற்றும் தலைப்பாரம் குறைய கிராம்ப தண்ணீர் விட்டு நைஸா அரைச்சுக்கோங்க. இத நெத்தியில பற்று போட்டா நல்ல பலன் கிடைக்கும். சுக்க சுட்டு பொடி செஞ்சு தேனோட குழைச்சுக்கோங்க. இத சாப்பிட்டோம்னா உடம்புல உள்ள சளி விரைவா வெளியேறிடும். குழந்தைங்களுக்கு ஏற்படுற சளி இருமலை போக்க ஒரு கிண்ணத்துல தேங்காய் எண்ணெயோட கொஞ்சம் கற்பூரத்தை கலந்து சூடு செஞ்சுக்கோங்க. இந்த எண்ணெய குழந்தைங்களோட மார்பிலையும் முதுகுப்புறமும் தடவுனா சளி இருமல் குறையும். மூக்கில இடைவிடாம சளி ஒழுகிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வெற்றிலை சாற 2 சொட்டு மூக்குல விட்டோம்னா சளி ஒழுகிறது நிக்கும். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிட்டா முருங்கைக்கீரையும் உப்பையும் கசக்கி 3 ஸ்பூன் அளவு கொடுத்தோம்னா எல்லா சளியும் வாந்தி மூலியமா வெளில வந்துடும். சின்ன குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சுக்கிட்டு மூக்கடைச்சிக்கும் போது சுத்தமான துணி இல்லாட்டி பஞ்சு கொண்டு வெந்நீர்ல கொஞ்சம் உப்பை போட்டு மூக்கின் மீது தொடங்க. இப்படி செஞ்சா மூக்கடைப்பு விரைவா நீங்கும். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிட்டா குப்பைமேனி இலையும் உப்பையும் கசக்கி 5 ஸ்பூன் அளவுக்கு வெறும் வயிற்றுல கொடுத்தா வாந்தி மூலியமா எல்லா சளியும் வெளில வந்துடும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளை பிரஸ் பண்ண மறக்காதீங்க.